Hello guys, welcome to Tamil Info Vehicles. நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா செகண்ட் ஹேண்ட் டீலர் சேல்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற அப்டேட்ஸ் இமீடியட்டாக உங்களோட மொபைலுக்கு ரீச் ஆகும். ஓகே கைஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய வெஹிக்கிளோட நேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா VST சக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய வெஹிக்கிளை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாங்க. இந்த வண்டிக்குடைய மாடல் அப்படின்னு பார்த்திங்கன்னா 2020 மாடல். ஓனர் அப்படின்னு பார்த்திங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க. நாம் இந்த வண்டி வாங்கணும் அப்படின்னா ரெண்டாவது ஓனர். இந்த வண்டிக்கு பார்த்திங்கன்னா FC அண்ட் டேக்ஸ் எல்லாமே வந்து கரண்ட்டில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த வண்டிக்கு கிளச் அப்படின்னு பார்த்திங்கன்னா சிங்கிள் கிளச் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டேரிங் அப்படின்னு பார்த்திங்கன்னா நார்மல் ஸ்டேரிங்கு வித் ஆயில் பிரேக்கோட அவைலபிளாக இருக்குங்க. இந்த வண்டியுடைய டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100% நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க நம்ம ஓனர் சைட்லேருந்து. வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வண்டியுடைய ஹெச்பி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18 ஹெச்பி சொல்லியிருக்காங்க. வண்டியுடைய ரன்னிங் ஹார்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 80 மணி நேரம் மட்டும்தாங்க ஓடிருக்கு. ரொம்ப குறைவான மணி நேரம் தான், 80 மணி நேரம் மட்டும்தான் ஓடிக்கதா சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா இது வரைக்கும் சேரோளவு வந்து எதுவும் ஓடலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா வேலூர் டிஸ்ட்ரிக்டில் அடுக்கம்பாறை அப்படிங்கிற ஏரியாவில் இந்த வண்டி வந்து அவைலபிளாக இருக்குங்க. இந்த வண்டிக்கு என்ன ரேட் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3,15,000 சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இந்த வண்டி தேவைப்பட்டது அப்படின்னா நேரில் போய் பார்த்துட்டு ரேட்டை ஃபைனல் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இந்த வண்டியுடைய ஓனர் ஃபோன் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 80 72 26 77 64 நம்பர் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வண்டி தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் நேரில் போய் பார்த்து ரேட்டை ஃபைனல் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ஏதாவது செகண்ட் ஹேண்டாக 4 வீலர் சேல்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம சேனலை அப்ரோச் பண்ணலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இமீடியட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே கைஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.